இன்றைக்கி எறும்புகளை பற்றி நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இந்த எறும்பு என்ன செய்யுது அப்படின்னா, தனக்கான வாழ்விடத்தை தேர்ந்தெடுத்து கூடு கட்டுது, அதாவது கோட்டை கட்டுது. அதான் கோட்டை கட்டி வாழ்கிறான் அப்படின்னு சொல்லுவோம்ல, அது உண்மையிலே இதுதான், இந்த எறும்பு தான் கோட்டை கட்டி வாழுது. இந்த எறும்பில் என்ன ஒரு சிறப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த எறும்பினுடைய அந்த கட்டமைப்பு, அந்த கோட்டையை வச்சு இந்த ஆண்டு எவ்வளவு மழை வரும் அப்படிங்கிறத கூட சொல்ல முடியும் அப்படிங்கிறாங்க. இப்போ அது எத்தனை சென்டிமீட்டர் உயரம் கட்டி இருக்குதோ அந்த அளவுக்கு வெள்ளம் வருமா, அது அதுக்கு மேலே கட்டுமா. அப்போ தண்ணி போகிற பாதையில் தண்ணி தன்னுடைய இருப்பிடத்துக்குள்ளே போகக்கூடாதுங்கிற அந்த எச்சரிக்கை உணர்வோட இடத்த தேர்ந்தெடுத்து தன்னுடைய வலையை சுற்றி சின்ன வாயால் மண்ணை எடுத்துகிட்டு வந்து அதை ஒரு கோட்டையாக கட்டி ஏறக்குறைய ஒரு ராஜ்யமே நடத்திக்கிட்டு இருக்கு எறும்பு. வாங்க அதையும் நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். மண் திட்டு மாதிரி தெரியுது, யாரோ பந்தக்கால் நடுறதுக்கு குழி நட்டா மாதிரி இருக்குது, குழி போட்ட மாதிரி. ஆனால் இது உண்மையிலே பந்தக்கால் நடுறதுக்கா அல்லது மரம் நடுறதுக்கா யாரும் குழி அமைக்கலை. இது எறும்பு கட்டின கோட்டை. அதுக்குள்ளே இருக்கிற அந்த துவாரம், அந்த ஓட்டை இருக்கு இல்லையா, அது எறும்பினுடைய வாயில், கோட்டை வாயில். பாருங்கள், அதுக்கு கீழே தான் அதனுடைய வலை இருக்கும். இப்போ வந்து பக்கத்தில் பாருங்கள். இப்போ இது பழைய கோட்டை. இது பாருங்கள், இதுதான் எறும்போடைய வலை. இதுக்கு கீழே வந்து பல அறைகளாக சின்ன சின்ன ரூம்ஸ் மாதிரி போகும். மேலே கோட்டை கட்டியிருக்கு. இப்போ இந்த பக்கமாக மழை பெஞ்சு இந்த சரிவில் தண்ணி வரும்பொழுது இந்த பக்கம் ஓடிடும் தண்ணி, அல்லது இதை சுற்றி ஓடிடும். பாருங்கள், ஓடுற பக்கத்தில் கொஞ்சம் குறைச்சி இருக்குது, இந்த பக்கம் உயரமாக கட்டியிருக்கு. எந்த பக்கம் தண்ணி வர வாய்ப்பு இருக்கோ அந்த பக்கத்தில் தன்னுடைய சுவரை வந்து அதிகமாக எழுப்பி உயரமாக கட்டியிருக்கு. நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது பாருங்கள். இது போன வருஷம் கட்டின கோட்டை. இந்த போன வருஷம் வந்து இந்த அளவுக்கு மழை பெய்யும் அப்படின்னு அதை எதிர்பார்த்து கட்டி வாழ்ந்துருக்கு. சரி, இப்போ இந்த வருஷம் இன்னும் கொஞ்சம் உள்ளே போவோம். வாங்க இந்த வருஷ கோட்டையையும் பார்ப்போம். இப்போ இந்த புதிய கோட்டையில் பார்த்தீங்கன்னா தண்ணி வரக்கூடிய அந்த சரிவில் நல்லா அகலமாக கோட்டையை கட்டியிருக்கு. அகலமாகவும் ஸ்ட்ராங்காகவும் கட்டியிருக்கு. தண்ணி ஒழுங்கி போகக்கூடிய இடம், ஒழிஞ்சு போகக்கூடிய பகுதி, அங்கே பார்த்திங்கனாக்கா உயரமாக கட்டியிருக்கு. இது ஏன் கட்டியிருக்கு அப்படின்னாக்கா, காற்று அடித்தா உள்ளே தாக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி சுவரை உயரமாக எழுப்பியிருக்கு. பாருங்கள், இது இடையில பாருங்கள், இடையில நம்ம காங்கிரீட்டில் கம்பி கொடுக்குற மாதிரி இந்த இலைகளுடைய காம்புகளையே அப்படியே உள்ளே வச்சு கட்டியிருக்கு. இதனால் என்னென்னா, எவ்வளவு மழை பெஞ்சாலும் இந்த கட்டமைப்பு வந்து கரையாது. அப்படியே நல்லா பாருங்கள், ஒரு சாதாரண சின்ன எறும்பு தன்னுடைய வீட்டை, தன்னுடைய கூட்டை எவ்வளவு அழகாக திட்டமிட்டு கட்டுது. கடைசியாக இது ஆற்றுக்கரை. ஆற்றுக்கரையில் இந்த பக்கம் தண்ணி ஓடக்கூடிய பகுதி. இந்த ஓடக்கூடிய பகுதியிலேயே தண்ணியால் எந்த பாதிப்பும் தன்னுடைய இனத்துக்கு வரக்கூடாதுன்னு சொல்லி ஒரு சமூக கட்டமைப்போட, ஒரு தொலைநோக்கு பார்வையோட, நல்ல திட்டமிடலோட நேர்த்தியாக கட்டியிருக்கிற இந்த எறும்பு நம்மை விட எப்படி தாழ்ந்த உயிரியாக இருக்க முடியும்? நிச்சயமாக அறிவில் அதுவும் ஒரு சிறந்த உயிரினம்தான். நன்றி, வணக்கம்.